ரீசெண்டா தேடிஸ்ல வெளிவந்திருக்கிற ஒரு தமிழ் ஹாரர் த்ரில்லர் டிராமா மூவி தான் தி டோர். இந்த படத்தை இப்போ ஃபைனலா நமக்கு ஓடிடில ஸ்ட்ரீம் பண்ண போறாங்க. இந்த படத்தோட ஓடிடி ரைட்ஸை நம்ம ஓசி சிம்பிள்ஸ் தான் கிளைம் பண்ணிருக்காங்க. இந்த படத்தை வருகின்ற மே 16 அன்னைக்கு ஓசி சிம்பிள்ஸ் ஸ்ட்ரீம் பண்ண போறாங்க. ஆக்சுவலி இந்த படத்துக்கு ரிவ்யூஸ் வந்து பாத்தீங்கன்னா மிக்ஸ்ட் ரிவ்யூஸ் தான். ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து நல்ல பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு, ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் இந்த படத்துக்கு வந்திருக்கு. இந்த படத்துல வரக்கூடிய அந்த ஹாரர் சீக்வன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஓகேஷ் லெவல் தான் பண்ணிருக்காங்களாம். ஒரு சில ஸ்டோரி லைன்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போனாலும் அடுத்தடுத்து வர சீக்வன்ஸ்லாம் ரொம்ப சொதப்பிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பரவலா ரிவ்யூஸ் வந்துட்டு இருந்தது. அண்ட் படத்துல நடிச்சிருக்க நம்ம பாவனாவோட ஆக்டிங்லாம் ரொம்ப நல்லா இருந்ததாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த படம் உண்மையிலேயே பார்க்க எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த படத்தை இப்போ வர மே 16 அன்னைக்கு ஓசி சிம்பிள் சொத்துல ஸ்ட்ரீம் பண்ண போறாங்க. யாரெல்லாம் இந்த படத்தை வீட்டில் பார்க்க வெயிட் பண்ணிருக்கீங்களோ வருகின்ற மே 16 இந்த படம் உங்களுக்கு ஓசி சிம்பிள் சொத்துல ஸ்ட்ரீம் ஆகுது. மறக்காம இந்த படத்தை செக் அவுட் பண்ணி பாருங்க. சலன்பா இந்த நிறைய மூவி அப்டேட்ஸ் நிறைய மூவிஸ் மறக்காம சரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பார்க்கலாம்.